துறவு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன். ஒருவன் பல வகையான பற்றுகளில் எந்த ஒன்றை விட்டுவிட்டாலும் குறிப்பிட்ட அந்த பற்று காரணமாக வரும் துன்பம் அவனை அணுகுவதில்லை. வேண்டின் உண்டாகத் துறக்க துறந்தபின் ஈண்டியற்பால பல. ஒருவனை துன்பம் துளைத்தெடுக்காமல் இருக்க எல்லாம் இருக்கும்போதே அவற்றை துறந்து விடுவானேயானால் அவன் உலகில் பெறக்கூடிய இன்பங்கள் பலவாகும். அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு. ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும். இயல்பாகும் நோற்பின் கொன்றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். மற்றும் தொடர்பாடெவன்கொல் பிறப்பருக்கள் உற்றார்க்குடம்பும் மிகை. பிறந்ததால் ஏற்படும் துன்பத்தை போக்க முயல்கின்ற துறவிகளுக்கு அவர்களின் உடம்பே மிகையான ஒன்றாக இருக்கும்போது அதற்கு மேலும் வேறு தொடர்பு எதற்காக? யானென தென்னுஞ்செருக்கறுப்பான் வானோர்க்குயர்ந்த உலகம் புகும். யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கிவிட்டவன் வான் புகழையும் மிஞ்சுகின்ற உலகுப் புகழுக்கு உரியவனாவான். பற்றிவிடா இடும்பைகள் பற்றினை பற்றிவிடாதவர்க்கு. பற்றுகளை பற்றிக்கொண்டு விடாதவர்களை துன்பங்களும் விடாமல் பற்றிக் கொள்கின்றன. தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். அரை குறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்கள் ஆவார்கள். பற்றற்ற கண்ணே பிறப்பருக்கும் மற்று நிலையாமை காணப்படும். பற்றுகளை துறந்து விட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோன்றும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. எதிலும் பற்றில்லாதவராக யார் இருக்கிறாரோ அவரிடம் மட்டும் பற்று கொள்ள வேண்டும். துறவறத்தினர் தம் பற்றுகளை ஒட்டொழிப்பதற்கு அத்தகையோரிடம் கொள்ளும் பற்றுதான் துணை நிற்கும்.